ஹாய் எவ்ரிவான். இது பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் டவுட் கேட்டிருந்தாரு. எப்படி கம்ப்ரஸரோட சிஎஸ்ஆர் செக் பண்ணுறதுன்ட்டு. அதை பற்றி தான் நான் இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சிஎஸ்ஆர் செக் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவையான பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டர். மல்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா மோடு பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டர் மோடு. இதில் பார்த்தீங்கன்னா 3 டெர்மினல் இருக்குது. 3 டெர்மினல் நமக்கு எது சிஎஸ்ஆர் தெரியாது. அதனால் நம்ம காமனாக ஒரு டயக்ராம் போட்டு அந்த டயக்ராம் வச்சு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 டெர்மினல் வச்சு நான் ரெசிஸ்டர் வேல்யூ செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதனோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 33லேருந்து 34. அதாவது இப்போ நம்ம 33ன்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? வெறும் 33 ஓம் தான், மெக் ஓம்லாம் வராது. அதாவது ஜஸ்ட் ஓம் தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு 2 வேல்யூ கிடச்சி, ஒரு வேல்யூ கிடச்சிது. அதே மாதிரி கீழே இருக்கிற 2 டெர்மினல் செக் பண்ணும்போது 58 ஓம்ஸ். அதாவது இப்போ அதனோட 2 டெர்மினல் வேல்யூ பார்த்தீங்கன்னா 58 ஓம் நமக்கு வேல்யூ கிடச்சிது. இருக்குது 2 டெர்மினல் தான் பெண்டிங், அதுவும் செக் பண்ண போகிறோம். அதனோட வேல்யூ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 34லேருந்து 34 வேல்யூ இப்போ நம்ம எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ எது நம்ம காமன் கண்டுபிடிக்க போகிறோம்னா 58 33 பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. அது எந்த பக்கம் அதிகமாக இருக்கோ அந்த பக்கம் விட்டு அதுக்கு ஆப்போசிட் இருக்கிறது தான் சி. ஓகேங்களா? காமன். ஓகேங்களா? புரியுதுங்களா? எந்த பக்கம் கம்மியாக இருக்கோ அது சி. இப்போ பார்த்தீங்கன்னா 58 24 இருக்குது, மறுபடியும் 58 33 இருக்குது. இப்போ 58 24 பார்த்தீங்கன்னா இப்போது ரன்னிங் அது. ஓகேங்களா? ஏன்னா அதுதான் வேல்யூ கம்மியாக இருக்குது, அதனால் ரன்னிங்கு. இப்போ அதாவது 58 33 பார்த்து வேல்யூ பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது, அது ஸ்டார்டிங்கு. இப்படி தான் இந்த 3 டெர்மினலோட சிஎஸ்ஆர் கண்டுபிடிக்கிறது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்.